Hello everyone, welcome to my channel. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெதர் ரொம்ப நல்லா இருந்தது. காலையில இருந்து விட்டு விட்டு மழை தூறிட்டே இருந்தது. டைம் இப்போ 12 o'clock ஆகுது. பேர்ட்ஸோட சத்தம் கேட்க ரொம்ப நல்லா இருந்தது. அதான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ சூப்பரான கிளைமேட்டுக்கு சூடாக தக்காளி ரசமும் சிக்கன் மிளகு வறுவலும் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அதனால் நான் சிக்கன் மிளகு வறுவல் இன்றைக்கி ரெசிபி செஞ்சுருக்கேன். முதல்ல ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நெய் நல்லா காஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன இஞ்சி பூண்டு அதை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். 1/2 kg அளவுக்கு சிக்கன் சேர்த்துருக்கேன். கட் பண்ணி க்ளீன் பண்ண சிக்கனை சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 ஸ்பூன் தனியா பொடி, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மிளகுத்தூள். இது மிக்சியில் இப்போ தான் அரைச்சேன். காரத்துக்கு இதுக்கு மிளகுத்தூள் மட்டும்தான். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு கவர் பண்ணி இதை ஒரு 10 minutes கிட்ட குக் பண்ண போகிறோம். இப்போது 5 minutes ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. சிக்கன்லேருந்து வந்த தண்ணியிலேயே அது நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ க்ளோஸ் பண்ணி அடுத்த 5 நிமிஷம் நம்ம குக் பண்ணலாம். இப்போது அடுத்த 5 minutes ஆயிடுச்சு. தண்ணியெலாம் நல்லா எவாப்ரேட் ஆகிட்டு நெய் நல்லா வெளியில் எல்லா பக்கமும் வெளியில் வந்திருக்கு. இப்போ இதை நல்லா ரோஸ்ட் பண்ணணும் ஒரு 2 to 3 minutes. இப்போது நல்லா 2 minutes ரோஸ்ட் ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா நெய்யெல்லாம் விட்டுடுச்சு. கலர் நல்லா மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனில் நல்ல மசாலாலாம் கோட் ஆகிடுச்சு. கலரும் நல்லா மாறிடுச்சு. சூப்பராக பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.